ஹலோ எவ்ரிவன். இந்த ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் வாங்குறதை விட மெயின்டைன் பண்ணுறது தான் பெரிய விஷயமே. எவ்ரி சிங்கிள் வாஷுக்கு அப்புறமுமே இந்த ரப்பரை தூக்கிட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு தான் அடுத்த செட் ஆஃப் க்ளோத்ஸை லோட் பண்ணணும். அப்படி இல்லாட்டி அந்த டேவோட லாஸ்ட் செட் ஆஃப் க்ளோத்ஸ் வாஷ் பண்ணி முடிச்சோடனே ஒரு ட்ரை கிளாத் வச்சு அந்த ரப்பரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிடணும். அப்புறம் முக்கியமாக இந்த மிஷினோட பாட்டம் ரைட் கார்னரில் இருக்க இந்த போர்ஷனை கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் க்ளீன் பண்ணியே ஆகணும். அந்த குட்டி டியூப்ல இருக்க வாட்டர் எல்லாத்தையும் ட்ரைன் பண்ணி விட்டுட்டு அப்புறமா அந்த ஃபில்டரை கழட்டி நல்லா க்ளீன் பண்ணி விட்டுறணும். அங்கே தான் நம்ம ட்ரெஸ்ஸில் தெரியாமல் வச்சுருந்த பேப்பர்ஸ் அண்ட் சேஃப்டி பின்ஸ்லாம் கலெக்ட் ஆகும். நான் லாஸ்ட் 1 மந்த்தாக சரியாக மெயின்டைன் பண்ணாதனால கண்டிஷன் கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. லாஸ்ட் வாஷுக்கு அப்புறம் டோரை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணாமல் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தா நெக்ஸ்ட் டே ஓப்பன் பண்ணும்போது அந்த டம்ப் ஸ்மெல் வராமல் இருக்கும். 10 to 15 வாஷுக்கு அப்புறம் கண்டிப்பாக ட்ரம் க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ட்ரம் க்ளீன் பண்ணுற பவுடரை ஸ்ட்ரெயிட்டாக ட்ரம்லேயே கொட்டிடலாம். வாஷிங் லிக்விட் ஊற்றுற ட்ரேல இந்த மாதிரி உப்புக்கடை படிஞ்சிருந்ததுனால நான் அதுலேயும் கொஞ்சமாக பவுடர் கொட்டி விட்டுருந்தேன். அடுத்து ட்ரம் டீஸ்கேல் வச்சு ஸ்டார்ட் பண்ணி விட்டுருணும்.